Ellarkum vanakkam. Virtual hugs to all of you and welcome back to my channel. I feel so excited because I feel the whole city is buzzing with so much energy and celebration. Diwali is round the corner. Cake avenu ellarume happy ah celebrate pandradhukku ready ah irukanga. But celebrate pandradhukku munnadi shopping pandradhu romba mukkiyam. So na iniki enakku romba pidicha enoda oru favorite kadikku dhaan vandiruken. So ungalum inga kootit varanu aasapatten. So adukkaga dhaan indha video. Vaanga ulla polam. Welcome to Woodpecker. I feel like, இது நானே சொல்லலாம் ஏன்னா Woodpecker is so close to me and my family. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் 5th standard படிக்கும்போது எங்கள் அம்மா அப்பா வந்து எங்களோட புது வீடு கட்டினாங்க. கட்டும்போது if I remember right, மாதம் ஒரு தடவை வாரம் ஒரு தடவை கூட நாங்கள் கடைசியாக அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜ் அப்போ பெசன்ட் நகரில் இருக்கிற Woodpecker ஷோரூமுக்கு ரெகுலராக போவோம். இட்ஸ் பின் so many years and இன்னும் என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நான் Woodpeckerலேருந்து வாங்கினது தான் ரொம்ப பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ நானும் கல்யாணமாகி திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் தலை தீபாவளி. ஸோ ரெஸ்பான்சிபிள் அடல்ட்டாக இப்போ தான் அந்த அடல்ட்டிங் லைஃப்லாம் ஸ்டார்ட் ஆகி நான் சோலோவாக ஷாப்பிங்லாம் வந்திருக்கேன். ஸோ எங்கே போகணும்னு யோசிக்கும் போது கண்ணை மூடிட்டு ஐ குட் டிசைட் தட் இட் வாஸ் Woodpecker. அண்ட் இப்போ ECRல தே ஹேவ் சச் அ பிக் ஷோரூம். ஸோ அதை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். என்ன ஷாப் பண்ண போறேங்கிறதெல்லாம் கண்டினியூஸாக நீங்கள் பாருங்க. அண்ட் என்னோட நம்பர் 1 ரூல் என்னன்னா, எந்த கடைக்கு நீங்கள் போனாலும் முதல்ல யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டுருங்க. நானே சுற்றி பார்க்குறேன்லாம் போய் பார்க்குறதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்ங்க. அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் யாரையாவது நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டாலே போது நம்ம ஷாப்பிங் ரொம்ப குயிக்காக ஆகிடும். ஸோ எங்க ரொம்ப ப்ரிட்டியாக ஒருத்தங்க இருக்காங்க, என்னருந்து ஓடி வர போகிறாங்க. ஹாய், ஹவ் ஆர் யூ? You're fine. I'm the showroom manager Sindhuja. Oh, so nice. நீங்க உங்களோட தீபாவளி தலை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thanks, that's so sweet. Yes, நீங்க வந்து Woodpeckerல வந்து உங்களோட ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே எங்களோட ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே Woodpeckerோட ஃபர்னிச்சர்ஸ் உங்க தலை தீபாவளிக்காக நீங்க பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க. சோ அதனால நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்ம கிட்ட. ஒவ்வொண்ணா பார்க்கலாம், நீங்க வாங்க. So sweet. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் லிட்டரலி அவங்க வந்து Woodpecker எல்லாமே என் ஃபேமிலி மெம்பர் மாதிரி. லைக் வந்த உடனே விஷ் எல்லாம் பண்ணிட்டாங்க. So sweet. I didn't expect that. So that's so sweet of you. நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த தலை தீபாவளிக்கு எங்க அம்மா அப்பா எனக்கு சீர் கொடுக்கறத விட நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு தான் என்னோட ஆசை. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு Woodpecker வந்திருக்கேன். ஸோ ஐ ஹோப் யூ கேன் ஹெல்ப் மீ வித் தட். ஷோர் கண்டிப்பா வாங்க. நிறைய நமக்கு புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஓகே, நான் உங்களுக்காக நீங்க வந்து உங்க அம்மா அப்பாவுக்கு கிஃப்ட் பண்ற மாதிரி ஒரு மாடர்ன் சோஃபா காட்டுறேன். இந்த மாடர்ன் சோஃபா பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட் பண்றது. இந்த பிராண்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லி டர்க்கி பிராண்ட். ஓ, ஸோ நம்ம கிட்ட எல்லாமே ஸ்பெஷல் என்ன இம்போர்ட் பண்றோம். குவாலிட்டி எல்லாமே ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் தான். ஓகே, ஸோ இதெல்லாமே டர்க்கிங்களா? எஸ் எஸ். இந்த ஃபேப்ரிக்ஸ் ஃபுல்லாவே ஜெர்மன் ஃபேப்ரிக்ஸ். ஸோ ஜெர்மன் ஃபேப்ரிக்ஸ் குவாலிட்டி இஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. மெயினாக நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பார்க்கும்போது இந்த குவாலிட்டி பார்க்கும்போது டச் அண்ட் ஃபீல் பண்ணும்போது இட்ஸ் அ ஃபீல் எல்லாருமே நமக்கு சாஃப்ட் கிளாத் அந்த மாதிரி தான். அண்ட் டியூரபிலிட்டியும் இருக்குல்ல. அதுக்கு ஆக்சுவலி நானே கேரண்டிங்க. எங்க வீட்டுக்கு நீங்க வந்து பாத்தீங்கனாலே நான் 5th ஸ்டாண்டர்ட்னா இட்ஸ் பின் so many years, more than like a decade. ஆனாலும் இட்ஸ் still there. லைக் நல்ல நீட்டா இருக்கும் எல்லாமே. ஸோ நீங்க இந்த சோஃபால உட்காந்து பாருங்களேன், என்ன ஃபீல் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இந்த குஷன் எஃபெக்ட் இஸ் ஃபுல் பேக் சப்போர்ட்டோட உட்காரும் போது உங்களுக்கு அப்படியே ஒரு ஃபீல், நீங்க மெய் மறந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த சோஃபால. That's true actually. So இது செட்டுங்களா? There's a single 3 and single. Oh, 3 and single. இது எல்லாமே it comes with with குஷனோட. இது fully modern. Very nice. நம்ம வீட்ல வந்து போட்டோனாலே இந்த சோஃபா உங்ககிட்ட கேட்பாங்க எங்க வாங்குனீங்கன்ற கேக்குற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மாடர்ன் சோஃபா இது. நைஸ், வெரி நைஸ். சோ இது நீங்க செப்பரேட்டா கொடுப்பீங்களா? லைக் நமக்கு என்ன தேவையோ கொடுக்கிறதுக்கு தான் நம்ம Woodpecker. நீங்க வந்து நான் உங்களை வீட்டுக்கு கூட்டி போய்ட்டா வாங்கன்னு சொல்லுங்க, நான் வந்துடுறேன். So sweet. Nice. I think உங்களை தான் நான் போய் gift பண்ணுவேன் பேரண்ட்ஸ்க்கு. But very nice. I really like the sofa and I feel the color is also so different. நான் உங்களுக்கு ஒரு சோஃபா கட்ட சொல்லும் பாத்தீங்களா? அந்த சோஃபா வந்து பாருங்க. இந்த சோஃபா பியூர் லெதர் சோஃபா. ஓகே, இந்த பியூர் லெதர்ல அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல் ரிக்ளைனரா? எஸ். இப்போ உங்க வீட்ல உங்க மாமியார் மாமனார்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது என்ன ஃபீல்னா, இந்த சோஃபால ஒன் டச் ஒன்லி தான். ஓகே, ஒன் டச் பிரஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய ரிக்ளைனர் மூவ் ஆயிடும். ஃபுல்லாவே அப்படியே பேக்ல போகும். அவங்க நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். ஐயோ, அந்த மாதிரி it became like a bed. Yes. அதனால தான் அவங்க ஸ்பெசிஃபிக்கா அவங்களுக்கு சொல்றதே நான். அவங்களுக்கு ஒன் மோர்னா நம்மளோட ஹெட் ரெஸ்ட் இருக்கு பாருங்க. இந்த ஹெட் ரெஸ்ட்டும் அட்ஜஸ்டபிள் தான். ஸோ இந்த ஹெட் ரெஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பேக்ல சப்போஸ் ரிலாக்ஸ் பண்றாங்க அப்படின்னா இன்னும் சாஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். வாவ். And actually generally recliners
நம்ம உட்காரும்போது கம்ஃபர்ட்டபிளா இருக்கும் ஆனா அது ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றது will be very strenuous. எக்ஸாக்ட்டா அவங்களுக்கு அது ரொம்ப சிரமமா இருக்கும். கிட்ஸுக்கும் கூட அவங்களுக்கு பண்ண முடியாது. சோ இப்போ இதனால எங்களோட டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து போச்சுல. சோ அதனால நாங்க ஒன் டச் பண்ணிருக்கோம். இப்போ ஸ்பெசிஃபிக்கா நான் அதனால தான் அவங்களுக்கு ரெஃபர் பண்ண சொல்றேன். ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும். அவங்க உட்கார்ந்து சோஃபால உட்கார்றது ஒரு ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு. சூப்பர். சோ அதனால தான் அவங்களுக்கு நீங்க gift பண்ணுங்க. அவங்க மாமியார் மாமனாருக்கு gift பண்ணீங்கன்னா உங்களோட வீட்ல வந்து நீங்க தான் அப்போ அந்த லெவல். இப்போவே அப்படிதான். ஒண்ணுமே பண்ணலனாலும் அப்படிதான். ஓகே ஓகே. நைஸ், வெரி நைஸ். ஒன் மோர் சோஃபா காட்டுறேன். அது நமக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம வீட்டுக்கு வந்து இது போட்டா இந்த பட்ஜெட்குள்ள இருக்கும். நம்மலாம் வந்து கொஞ்சம் மாடர்னா போகும்போது நம்ம காஸ்ட்டுக்குள்ள இருக்கணும், பியூர் லெதரா இருக்கணும், அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ற சோஃபா தான் அது நான் உங்களுக்கு காட்ட போறது. அதே மாதிரி கம்ஃபர்டபுளா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல மெயின் என்னன்னா இந்த கலர் பாருங்களேன். இதுவா? அதேதான். வாவ், yellow. Yes, yellow is my favorite color. அதனால தான் உங்களுக்கு அங்க போட்டுருக்காரு. So cute. Nice. Yes. இந்த sofas பியூர் லெதர். Oh, ஸோ பாடி டச்சிங் அண்ட் பேக் ஃபுல்லாகவே பியூர் லெதர் இருக்கு. ஸோ இந்த பேக் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லம்பர் சப்போர்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ நீ சப்போர்ட் கவர் பண்ணும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா அங்கே படுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செப்பரேட் பீஸ் தான். 2 பீசஸ் செப்பரேட்டாக இருக்கும், அந்த திவான் செப்பரேட்டாக இருக்கும். ஓ, ஸோ சப்போஸ் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போனோம்னா கூட நம்ம போட்டுக்கலாம். இது இட்ஸ் மெயின் காம்பேக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஞ்சர் சோஃபா சொல்லுவாங்க. ஓகே. ஸோ லாஞ்சர் இருக்கும் போது என்னன்னா நிறைய பேருக்கு சோஃபாவில் உட்காரும்போது பேக்கில் சாஞ்சிக்கணும், கால் நீட்டிக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் இந்த சோஃபா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கலர் தான் ரொம்ப அட்ராக்டிவ் கலர்ஸ். இது இஸ் நாட் அ காமன், எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி இருக்காது. போட்டோன்னா ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சோஃபா. வெரி நைஸ். எஸ், பிரிட்டி கலர். இதோட பிரைஸ் என்ன சொல்லலாமா? இதெல்லாம் வந்து இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000 வருது. ஏன்னா லெதர் மோஸ்டாக எல்லாமே 3 lakhs 4 lakhs அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஸோ இது வந்து 1,75,000னா இட்ஸ் அ பட்ஜெட்குள்ளே இருக்கும். எல்லாருமே லெதர் போகிறவங்களுக்கும் இந்த காஸ்ட்டுக்குள்ளே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சோஃபா. கேட்டுக்கோங்க. நைஸ். ஸோ சோஃபா இல்லாமல் வேற ஏதாவது நம்மகிட்ட டைனிங் டேபிள் இருக்கு. ஓகே. ஸோ டைனிங் டேபிள் ஒரு 8 சீட்டர் டைனிங், பெரிய நம்ம எல்லாமே வீட்டில் எல்லாருமே ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருப்போம். ஸோ அந்த ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும் அட் டைம் வந்து ஒரு 8 பேர் நம்ம உட்காந்து சாப்பிடணும்னா இந்த 8 சீட்டர் டைனிங் டேபிள் தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் இட் ஃபிட்ஸ் இன்டு a nice spaceல. ரொம்ப பெருசாவும் இல்ல. பார்க்கிறதுக்கு உங்களுக்கு பெருசா இருக்கிற லுக் இருக்கும், ஆனா இது பெருசா தெரியாது. 6 அடி இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஒரு டைனிங் டேபிள் 8 பேர் அந்த டைம் உட்காந்து சாப்பிடுற டைம்ல இருக்கும். அதுவும் இந்த மார்பிள் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இட்டாலியன் மார்பிள் அண்ட் வெரி ஈஸி டு க்ளீன். தெரியுமா? எக்ஸாக்ட்லி. இது கொட்டிடுச்சுனால நம்ம ஈஸியா வைப் இது ஸ்டெயின் ஃப்ரீ. மெயினா நம்ம நார்மல் சாப்பிடும்போது எல்லோ மஞ்சத்தூள் கொட்டிக்கும், இல்லைன்னா பிக்கல் கொட்டிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாவே அது அப்சர்வ் பண்ணிக்காது. ரொம்ப ஈஸியா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் ஈஸி டு க்ளீன். இதே மாதிரி இந்த சேர்ஸ் பாருங்களேன். இந்த சேர்ஸ்ல நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோம். ஒரு 10 minutes 15 minutes உட்காந்து சாப்பிடுவோம் நம்ம. அப்போ சாப்பிட்றச்சே கொஞ்சம் ஆர்ம் ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இது ஆர்ம் ரெஸ்ட் ஆகும். சேர்ஸ் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் சாலிட் வுட். ஓகே. இந்த லெக் எல்லாமே ஃபுல் சாலிடாக இருக்கும். ஒரே மரத்தில் பண்ணுறதுனால தான் சாலிட். இது வந்து டிஸ்மாண்டல் ப்ராடக்ட் இல்லை. டிஸ்மாண்டலுக்கு ஏன் இல்லைன்னா, டிஸ்மாண்டல் வந்து ஆஃப்டர் த கிட்ஸ், வீட்டில் கிட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த கிட்ஸ் என்னென்னா சேர்ஸில் உட்காந்து ராக்கிங் பண்ணுவாங்க. ஸோ ராக்கிங் பண்ணும்போது அந்த சேர்ஸ் லூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ராக்கிங் பண்ணிட்டு வரும்போது நம்ம வீட்டில் போய் உட்காருவோம், தெரியாத உடஞ்சிரும். அந்த லூஸ் ஆகிறதுனால கீழே விழுந்துரும். ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ வந்து டிஸ்மாண்ட் இல்லாமல் சாலிடாக ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்திருக்கோம். யார் வேணால் யூஸ் பண்ணலாம் இது. அப்போல்லாம் வந்து அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு கிளாசிக்காக நம்ம போடணும், நம்ம வீடை இந்த மாதிரி கட்டணும், அந்த வீட்ல இந்த டைனிங் போடணும் அப்படின்லாம் திங்க் பண்ணுவீங்க தெரியுமா? அந்த மாதிரி உன காட்டுறேன் வாங்க. ஒரு ட்ரீம் டைனிங் டேபிள் மாதிரியா? ஓகே. கண்டுபிடிச்சேன் இதானே? கண்டிப்பா. யூ நோ இது பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா? சின்ன வயசுல நம்ம இந்த சிண்ட்ரெல்லா ஸ்டோரி, ஃபேரி டேல்லாம் கேட்டிருப்போம்ல. அதுல லிட்டரலா நம்ம இந்த மாதிரி தான் அந்த பேலஸ், அந்த காசில் எல்லாம் பார்த்திருப்போம். இட் லுக்ஸ் லைக் such a fairy tale டைனிங் டேபிள். எஸ், எக்ஸாக்ட்லி. நான் அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன், நம்ம அந்த காலத்துல இருக்கிற சேர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு டைனிங் காட்ட சொன்னேன்ல, அதுதான் இது. இந்த டைனிங்கோட அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மார்பிள் பாத்தீங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஓனிக்ஸ் மார்பிள். ஓகே. சோ இருக்கிறதுலயே ரொம்ப காஸ்ட்லியா பாக்குறது தான் நம்ம ஓனிக்ஸ். ஸோ அதுதான் இந்த டைனிங்கோட லுக்கே. அதே மாதிரி இந்த மாதிரி கர்விங்லாம் இருக்குங்களா, இந்த கர்விங் எல்லாமே ஃபுல் ஹேண்ட்மேடா. ஸோ அதனால தான் இந்த சேர் பார்க்கும்போது ஒரு லுக் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த லுக்குக்கு இந்த ஹேண்ட்மேட் தான். இந்த கலர்ஸ் வந்து நம்ம வந்து இந்த
ஃபேப்ரிக்கு இந்த டைனிங்க்கு என்ன சூட் ஆகுமோ அந்த கலர் போட்டிருக்கோம். ஓகே. அதே மாதிரி இந்த குஷன்ல ஒரு பிரிண்டட் லுக் இருக்கு பாருங்க. ஆமா. ஸோ அந்த பிரிண்டட் ஃபுல்லாவே ஹேண்ட்மேட் தான். ஓ. ஸோ எல்லாமே எம்ப்ராய்டரி. அதே மாதிரி எல்லாமே டீக் வுட் இது. ஸோ நார்மலா டீக் வுட்ல இந்த கார்விங் பண்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே இந்த டீக்ல இந்த கார்விங் கொண்டு வந்து அந்த ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்கிறது தான் நம்மளோட வேலையே. நம்ம கஸ்டமருக்கு பிரமாதமான ஒரு டைனிங்கை கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த ஒரு சோஃபா பார்த்தீங்கன்னா இதோட செட் அதே செட். ஐ திங்க் ஒரு ஹால் நீங்க வந்து மேக் ஓவர் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி when you get a set இல்ல உள்ள வரவங்க எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நமக்கும் டெய்லி வீட்டுக்குள்ள போகும்போது லைக் ஐ ஃபீல் ஃபர்னிச்சர்லாம் ஐ மீன் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே ஒரு பட்ஜெட் இருக்குது. இன்றைக்கி நான் கூட இதெல்லாம் பார்க்குறேன், பட் இதெல்லாம் என்னால் வாங்க முடியாது. எனக்கும் ஒரு பட்ஜெட் இருக்குது. பட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் சேவ் பண்ணி ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது பல வருஷம் டியூரபிளாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியிலலாம் ஹோட்டலில் போய் தங்கணுன்ற அவசியமே இருக்காது. நம்ம வீடே நம்ம கம்ஃபர்டபுளாக ப்ரிட்டியாக ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுக்கிட்டோன்னா எவ்ரிடே வேலைக்கு போயிட்டு வரும்போது இட் வில் ஃபீல் ரியலி ரிஜுவினேட்டிங். அது என்னோட புது அப்பார்ட்மெண்ட்டில் ஐ ரியலி ஃபீல் இட். பிகாஸ் நாங்கள் ஒன்று சூஸ் பண்ணி தான் பண்ணினோம். இட் மேட் difference. That investment makes a difference. நீங்களும் உங்க அபார்ட்மெண்ட் இல்ல வீட ஃபர்னிஷ் பண்றீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவானாலும் உங்களுக்கு எது ரொம்ப வருஷம் பிடிக்குமோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. நைஸ். திஸ் இஸ் வெரி நைஸ். நாங்க ஆக்சுவலா ஒரு ஸ்விங் வந்து நம்மலாம் சின்ன வயசுல ஸ்விங் விளையாடிட்டு இருப்போம் தெரியுமா? ஆமா. அந்த மாதிரி ஸ்விங் இப்ப எங்க பார்த்தாலும் கிடைக்க மாட்டேறது. நான்லாம் ஸ்விங்குன்னு வந்துட்டா படையப்பா படத்துல சிவாஜி இருப்பார்ல, அந்த மாதிரிதான். எந்த வீட்டுக்கு போனாலும் அங்க ஒரு ஊஞ்சல் இருந்ததுன்னா எங்க வீட்டுல இப்போ எங்க மாமியார் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு, எங்கேயாவது ஊஞ்சல் இருந்ததுன்னா நக்ஷு உட்காந்துக்கோ அப்படின்றாங்க. பிகாஸ் நான் ஊஞ்சல் பார்த்து நான் வரவே மாட்டேன். லைக் இட்ஸ் சோ நைஸ். நம்ம வந்து அந்த ஸ்விங்ல வந்து என்ஜாய் பண்ற ஒரு சுகமே தனி சுகம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்விங்கை தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்விங் ஃபுல் டீக் வுட் ஸ்விங். இது ஏன் ரொம்ப நல்லா இருக்குன்னா, அதர் திங் இஸ் நம்ம ஸ்விங் எல்லாம் பிளான் பண்ணி கட்டினாதான் நம்மளால சீலிங்ல இருந்து போட முடியும், கொண்டு வர முடியும். இந்த மாதிரி ஒரு யூனிட்டா இருக்குன்னா இது நம்ம எங்க வேணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா இந்த ஸ்விங்கோட இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிராஸ். ஓகே. ஸோ வெயிட் நம்ம என்ன எவ்வளோ வெயிட் ஆனாலும் சப்போர்ட் பண்றதுக்கு பிராஸ். ஸோ மேலே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த டிசைன்காக இந்த பேக் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது ஈஸியா நம்ம வர ரூமுக்கு மாத்தணும்னா கூட கொண்டு போகலாம். ஆனா கண்டிப்பா ஒரு ஆள் 2 ஆள் தேவைப்படாது, 4 பேர் தேவைப்படும். சந்திரமுகி கட்டை மாதிரி அந்த மாதிரி 4 பேர் தூக்கிட்டு போய் அங்க போய் விற்கணும்னா தான் விற்க முடியும். 2 பேரால முடியாது. பட் எவ்வளவு வெயிட்னு எனக்கு எக்ஸாக்ட்டா தெரியல. நிறைய வெயிட். அவ்வளவு நிறைய வெயிட். ஓகே ஓகே சூப்பர். உங்களுக்கு நான் வந்து இந்த பெயிண்டிங் காட்டுற சொல்லியிருந்தேன்ல, அந்த பெயிண்டிங் பாருங்களேன். இந்த பெயிண்டிங் எல்லாமே 3D பெயிண்டிங்ஸ். கரெக்ட். அந்த பிக்சர்ஸ் தெரியறதுக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஆயில் பெயிண்ட்ஸ். நமக்கு இந்த பெயிண்ட்ஸ் வந்து ஃபேட் ஆகுறது, ரொம்ப நாள் ஆச்சுனா ஒரு டல் ஃபினிஷ் கிடைக்கிறது, அந்த மாதிரி எதுவுமே வராது. பட் அதோட அந்த ஃபினிஷிங்கே பயங்கர விண்டேஜா. இது எல்லாமே இந்த பெயிண்டிங் பண்றது எல்லாமே ஃபுல் நேச்சுரல் அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு. நம்ம நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி இருக்காது. ஸோ நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே யூனிக்கா இருக்கிறது. ஓகே. யூனிக் கலெக்ஷன் தான் நம்ம வச்சிருக்கோம். இந்த பெயிண்டிங் பாருங்களேன். இந்த பெயிண்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த செட் ஆஃப் 2 இருக்கும். இதுல இந்த விநாயகர் வந்து ஆர்டிஃபிஷியலா இல்லாம ஒரு நேச்சுரலா ஒரு அந்த 3D பெயிண்ட்ஸ் கொடுக்கறது பார்க்கும்போது அது ஒரு ஃபீல் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்ட். என்னையே பார்க்குற மாதிரி அந்த மாதிரி தான். இப்படி பார்த்தாலும் நம்மள பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த சைடு பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பெயிண்டிங். சோ நைஸ். நான் ஆக்சுவலி புத்தா இந்த மாதிரி பார்த்ததே இல்ல. அதுதான் நம்மளோட கிட்ட இருக்கிறது எல்லாமே இஸ் a full unique. நம்ம எப்போ புத்தா பார்த்தாலும் அவர் மெடிடேட் பண்ணிட்டு இருப்பாரு, இல்லைன்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாரு. இங்கே தான் அவர் வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி. இட்ஸ் சோ நைஸ். நைஸ். ஓகே. எனக்கு இந்த சிஸ்டமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த பெயிண்டிங்ஸ் இங்க கூட இருக்கு பாருங்களேன். இந்த பெயிண்டிங்ஸ் பாருங்க. ஓ வாவ். இது நான் தொட்டு பார்க்கலாமா? லைட்டா தொட்டு பாருங்க. அப்பதான் உங்களால ஃபீல் பண்ண முடியும்ல. வாவ். This is so nice. Beautiful. And it's actually very nominal for paintings, I must tell you. நம்ம ஆர்ட் கேலரிஸ்லாம் போனோம்னா ஒரு பெயிண்டிங்கே இந்த தோழா படத்துல வரும்ல, லைக் ஒரு லைன் வரைஞ்சிட்டு 2 லட்சம் ரூபாய்க்கு விற்பாங்க. பட் இங்கே such beautiful paintings, like this one itself is only for 13,000, which is actually very nominal for paintings. Nice. நமக்கு பிராஸ்ல நிறைய சிலைங்கள்லாம் இருக்கு. So beautiful. இந்த விளக்கு பாருங்களே. இந்த விளக்குல எவ்வளோ டீடைல். ஆக்சுவலா தீபம் வந்து இது எல்லாத்துலயும் தீபம் ஏத்துற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. வாவ்.
ஸோ நிறைய கலெக்ஷன் இருக்கு. இஸ் மெயினாக இந்த ப்ராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாலிட் ப்ராஸ். நிறைய இடத்துல வந்து ப்ராஸ் வந்து கொஞ்சம் உள்ள ஹாலோ போட்டுட்டு லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ லைட் வெயிட் இல்லாமல் நமக்கு ஃபுல்லாகவே சாலிட் ப்ராஸ் என்ன ஹெவியில் இருக்குது பாருங்களேன். ஒரு ப்ராஸ் நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபுல் ப்ராஸ் இது. கரெக்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விநாயகர் வந்து இதில் மேலே உட்காந்துட்டு இருப்பாரு. இதில் வந்து பெல் இருக்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கும்போதே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும். இது உங்களுக்கு மேலே உட்காந்துருக்க மாதிரி இவங்கள வந்து தனியாக இருப்பார். இதில் வந்து மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். ஓகே, கரெக்ட். பெருமாள் மேலே உட்காந்துருக்காரு. எப்பவுமே பெருமாள் தான் டாப்ல இருக்காரு. ஸோ பெருமாள் மேலே இருக்காரு. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராதாகிருஷ்ணன் தனித்தனியாக இருக்கிறதும் இருக்கு, நம்ம கிட்ட செட்டாக இருக்கிறதும் இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க எனக்கு தனியாக கொடுங்க அப்படின்றதுனால நம்ம தனித்தனியாக இருக்கிறத கலெக்ஷன் வச்சிருக்கோம். இந்த பிளாக்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஆமாம், இது எல்லாமே ஃபுல் ஆன்டிக்ல. இது இல்லை, ஆமாம், ஃபுல் ஆன்டிக் ஃபினிஷ் வருது. அது வெரி நைஸ். இது கூட ரொம்ப பிரிட்டியாக இருக்கு. பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் ஃபீலாகவே இருக்கும். இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் லைக் இருக்காது. ஸோ இதெல்லாமே டச் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு நேச்சுரல் ஃபீல் கிடைக்கும். நமக்கு இந்த பிளான்ட்ஸ் வந்து சைஸ் வைஸாகவே இருக்குது. ஓகே, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளோரில் வைக்கிறது தான். இந்த ஃப்ளோரில் நார்மலாக இந்த பிளான்ஸோட சைஸஸ் ஸ்மால் சைஸாக இருக்கும், பிக் சைஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நமக்கு ஃப்ளோரில் வச்சுருக்கிறது தான். ஸ்டாண்டிங் பிளான்ட்ஸ் ஆட் சச் a good feel to the house, like you know indoor plants நீங்க உங்களால வளர்க்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க வாங்கி வச்சீங்கன்னா it brings like a lot of peace and you know ஒரு மாதிரி அந்த சரௌண்டிங் ரொம்ப பியூரிஃபைடா ரொம்ப நல்லா இருக்கும். I really like the planter section. நிறைய இருக்கு பாருங்க, நிறைய பிளான்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. சூப்பர். ஃபவுண்டன் எங்க அப்பாவோட ஃபேவரட். ஆக்சுவலா இந்த ஃபவுண்டன் எதுக்கு நம்ம வீட்ல யூஸ் பண்ணுவோம்? அந்த சவுண்ட் இஸ் வெரி காமிங். எஸ் எக்ஸாக்ட்லி. அந்த சவுண்ட் வந்து நார்மலா நம்ம பீச்ல போய் உட்கார்றோம். பீச்ல போனோனே அந்த அலசத்தம் கேட்கும்போது எவ்வளவு காமா நம்ம வீட்ல வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ அந்த ஃபீல் கொடுக்கிறதுக்கு தான் இந்த நம்ம ஃபவுண்டன் வந்து வீட்ல யூஸ் பண்ணிக்குவோம். ஆக்சுவலி நிறைய ஸ்மால் ஆப்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. சோ ஃபிளாட்ஸ்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இட்ஸ் வெரி கன்வீனியன்ட். வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், பட் யூ கேன் ஸ்டில் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ். அண்ட் நிஜமாவே லைக் யூ கேன் ட்ரை இட் அவுட். சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னா கொஞ்ச நேரம் இந்த சத்தம் கேட்டிங்கன்னா நிஜமாவே இட் வில் ஹெல்ப். அண்ட் நைட்டில் தூக்கம் வரலனா கூட நீங்கள் ஃபவுண்டன் ஆன் பண்ணி வச்சுட்டு அதை கேட்டுக்கிட்டே பெட்டில் படுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தூக்கமாக வந்துடும். 2 டிப் நான் கொடுத்துட்டேன். ஸோ சிந்துஜா வாஸ் அப்சல்யூட்லி சச் அ ஸ்வீட் ஹார்ட்டுங்க. ரொம்ப பொறுமையாக நான் கேட்ட டவுட் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா செக்ஷனும் எனக்கு காமிச்சாச்சு. நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன பிக் பண்ணியிருக்கேங்கிறது ஐம் கோயிங் கீப் இட் a secret because I don't want them to find out through this video. தீபாவளி அன்னைக்கு நான் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன். பட் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்கும் ஒரு டெம்டேஷன் இருக்கும்ல. ஸோ எங்கள் வீட்டுக்கும் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு I've come to the cushion section. I honestly believe that you can never have enough cushions at home. எவ்வளோ இந்த fluffy pillows நீங்க வச்சிருக்கீங்களோ it's like so nice to cuddle and I think it makes such a statement piece also. இதெல்லாம் பாருங்களேன், it's so beautiful. ஸோ இந்த குஷனை செலக்ட் பண்ணுறதுக்கு ஐ ப்ராமிஸ் நான் இதுக்கு முன்னாடி இந்த செக்ஷன் வந்து பார்த்துட்டே தவிர ஐ ஹேவன்ட் ரீஅரேஞ்ச்ட் எனிதிங். ஐம் கோனா ப்ளே a little game. என்னன்னா ஐ காட் மேரிட் ஆன் December 9th. ஸோ 9ன்ற நம்பர் இஸ் வெரி ஸ்பெஷல் ஃபார் மீ அண்ட் மை ஹஸ்பண்ட். ஸோ இப்போ இந்த குஷன்ஸில் ஐம் கோனா ஸ்டார்ட் கவுண்டிங் அண்ட் when I reach 9 I'm going to just கண்ண மூடி buy that cushion. Okay, that's what I'm going to do. எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? Okay, maybe from here. Okay, so we'll go 1 2 3 4 5 6 7 8 9. Interesting. So this is what I've picked and I actually think it's very beautiful. So in the cushion then I will get the proper. So I had a great time shopping at Woodpecker. The ECR showroom is so big and நிறைய collection இங்க வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. So my shopping is over, but before I leave I wanted to say thank you once again to Sindhuja. ரொம்ப ஸ்வீட்டா எனக்கு வந்து you made this entire experience so nice. First time நானே வந்து எங்க பேரண்ட்ஸ்க்காக ஏதாவது ஒன்று தனியா ஷாப் பண்ணிருக்கேன். நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு thank you so much. Thank you so much. நீங்க எங்க ஷோரூமுக்கு வந்து வெல்கம் பண்ணதுக்கு as a fall gift உங்களுக்கு. So தீபாவளி எங்க Woodpecker சார்பா உங்களோட தலை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. நீங்க எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. என்ஜாய் யுவர் தீபாவளி. சேஃபா கொண்டாடுங்க. நிறைய ஸ்வீட் சாப்பிடுங்க. புது ட்ரெஸ்லாம் போட்டு ஊரு சுத்தி என்ஜாய் பண்ணுங்க. Have a great time. உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் wishing you a very very happy Diwali. See you soon in the next video.